நான் கலைச்செல்வி ராஜசேகரன். வெல்கம் டு கேஎஸ் பை டிப்ஸ். இந்த வீடியோவில் மரவள்ளிக்கிழங்கு புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் என்னோட சைல்ட்ஹுட் டேஸில் சாப்பிட்ருக்கேன். இது என்னுடைய மதருடைய ரெசிபி தான். ஸோ அதை நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். வாங்க பண்ணிக்கலாம். இந்த புட்டு செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ மரவள்ளிக்கிழங்கு அண்ட் தேங்காய் துருவல், சர்க்கரை, நெய் அண்ட் தென் ஏலக்காய். இப்போ நான் வந்து இந்த கிழங்கை கத்தி வச்சு தோலெல்லாம் சீவிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம காய்கறி துருவல் வச்சு இந்த கிழங்கை எல்லாம் திருவி எடுத்துக்கலாம். நான் பெரிய சைஸாக தான் வந்து இந்த கிழங்கை திருவிக்கிறேன். இப்போது இப்போ பாருங்கள், வெறும் 1/2 கிலோ மரவள்ளிக்கிழங்கே வந்து இவ்வளோ குவான்டிட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு இப்போ ஸ்டீம் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் இதோட குக்கிங் டைம் ஒன்லி 5 minutes. இப்போ வந்து வேக வச்ச கிழங்கு திருவலை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு நாம் ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கிற திருவின தேங்காயும், ஏலக்காயும், சர்க்கரையும், நெய்யும் இந்த புட்டில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ வேக வச்ச கிழங்கு திருவலை வந்து பவுலில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஏலக்காய், நெய், சர்க்கரை, தேங்காய் துருவல் எல்லாமே இதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுக்கு வந்து குவான்டிட்டி ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கினாலே போதும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தாலே இதுக்கு போதும். இதோட டைம், குக்கிங் டைம் வந்து ஒன்லி 5 minutes தான். இந்த கிழங்கு புட்டு வந்து ஒரு கிட்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேஎஸ் பை டிப்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. See you all in another interesting